வணக்கம். வெல்கம் டு வாட்டர்ஃபால்ஸ் சேனல். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். உங்களுக்குன்னா அந்த குட்டி பிள்ளைங்களுக்கு கிடையாது, தாத்தா பாட்டி மார்களுக்கு. ஏன்னா இந்த கதை ஸ்பெஷலி ஃபார் கிராண்ட் பேரண்ட்ஸ். குழந்தைங்க தாத்தா பாட்டியை தான் கதைன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளும் கதைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் சொல்ல போகிற கதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. குழந்தைங்க திரும்ப உங்கள்கிட்ட இந்த கதையை கேட்க போகிறாங்க. நீங்களும் திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்க போகிறீங்க. இந்த கதை நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என்னுடைய பெரிய அண்ணன் எனக்கு சொன்னது. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் சொல்கிற குழந்தைகளும் ஆர்வமாக அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி வாங்க, நம்ம மாடசாமிக்கு கூடல அந்த கரும்பு தோட்டத்துக்கு போகலாம். அங்கே பறக்கிற யானையை பார்க்கலாம். ஒரு ஊரில் மாடசாமின்னு ஒரு சோம்பேறி இருந்தான். அவனுக்கு வேலை செய்து சம்பாதிக்கணும்னா சுத்தமாக பிடிக்காது. சுத்த சோம்பேறியாக இருந்தான். ஒரு நாள் அவன் காற்று வாங்க ரோட்டில் போய்கிட்டு இருந்தான். அப்போ அவன் என்ன பார்த்தான் தெரியுமா? அடேங்கப்பா, வானத்திலிருந்து ஒரு யானை பறந்து பூமியை பார்த்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. நேராக ஒரு கரும்பு தோட்டத்தில் லேண்ட் ஆச்சுது. நிறைய கரும்புகளை சாப்பிட்டு அப்புறம் நிறைய கரும்புகளை தான் துதிக்கையில் சுருட்டிக்கிட்டு மறுபடியும் வானத்தில் பறக்க ஆரம்பிச்சுது. நம்ம மாடசாமிக்கு ஆச்சரியம் தாங்கலை. ஓடி போய் அதை வாழை பிடிச்சிக்கிட்டாரு. யானை அதை பற்றி கவலைப்படலை, அது பாட்டுக்கு பறக்க ஆரம்பிச்சுது. யானை பறித்த இடத்துல கரும்பெல்லாம் மறுபடியும் பெருசாக வளர்ந்துருச்சு. ஸோ யானை மாடசாமியோட சொர்க்கத்துக்கு போய் அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாம் கரும்பு கொடுத்துச்சு. எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அப்படியே மாடசாமி சொர்க்கத்தை ரவுண்ட் அடிக்க ஆரம்பித்தார். அங்கே யாரையெல்லாம் பார்த்தாரு? அடே, நம்ம குபேரன் அங்கிள் மாடசாமியை பார்த்ததும் இங்கெல்லாம் வரக்கூடாது, போயிடுன்னு விரட்டிட்டாரு. ஆனால் மாடசாமி எனக்கு தங்க காசு கொடுத்தா தான் நான் போவேன்னு அடம் பிடிச்சாரு. குபேரனும் இதனடா வம்பா போச்சுன்னு ஒரு பெரிய பை நிறைய தங்க காசு, விலை உயர்ந்த கற்கள் எல்லாம் கொடுத்தாரு. நம்ம ஐயாவுக்கு செம ஜாலி. மறுநாள் யானை வாழை பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் கரும்பு தோட்டத்துக்கு வந்து சேர்ந்துட்டாரு. பெரிய பணக்காரன் ஆயிட்டார். ஊர் மக்கள் அவரை விடலை. அவரை துருவி கேட்டு விஷயத்தை வாங்கிட்டாங்க. எங்களையும் கூட்டிகிட்டு போங்கன்னு ஒரே அடம். சரி, இது என்ன சோதனையாக போச்சுன்னு அடுத்த நாள் எல்லோரையும் கரும்பு தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போனார். எல்லாம் ஒளிஞ்சிருக்கிறாங்க. யானை பறந்து வருது, கரும்பு சாப்பிடுது, கரும்பு எல்லாம் துதிக்கையில் சுருட்டிக்குது, பறக்க ஆரம்பிக்குது. வழக்கம் போல் கரும்பு தோட்டத்தில் யானை கரும்பு பறித்த தடம் தெரியாமல் புது கரும்பு முளைச்சிருச்சு. மாடசாமி யானை வாழை பிடிச்சிக்கிட்டாரு. அவர் காலை ஒருத்தன் பிடிச்சிக்கிட்டான், அவருக்கு காலை இன்னொருத்தன் பிடிச்சிக்கிட்டான். ஸோ மாடசாமி காலில் ஒருத்தர் பின் ஒருத்தராக 10 பேர் பிடிச்சிக்கிட்டாங்க. சொர்க்கத்துக்கு போய் குபேரன் கிட்ட போய் நிற்கிறாங்க. சரின்னு அவரும் தங்க காசு, வைரம், மாணிக்கம்னு கொடுக்குறாரு. அதை வாங்கி இவங்க பைக்கில் போட்டுட்டு அடுத்த நாள் அந்த யானை கீழே வரும்போது வாழை பிடிச்சிட்டு வர்றாங்க. முதல்ல யானைக்கு வாழை பிடிச்சது மாடசாமி. அவருக்கு காலை இன்னொருத்தர் பிடிக்க, அவருக்கு காலை இன்னொருத்தர் பிடிக்க, அப்படி வரிசையாக எல்லாரும் பூமிக்கு இறங்கிட்டு இறங்கும்போது கடைசியில் உள்ளவனுக்கு பயம் வந்துருச்சு. அவனுக்கு முன்னால் இருந்தவங்கிட்ட சொல்கிறான், டேய், நாம் எல்லோரும் இந்த மாடசாமி பிடியில் இருக்கிறோம். அதனால் மாடசாமியை மட்டும் பிடிய விடாமல் நம்ம ஊரில் கொண்டு இறக்கி விட்டான்னா என் பையில் இருக்கிறதுல பாதி அவனுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு அவனுக்கு முன்னால் இருந்தவன் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நானும் அப்படியே செய்கிறேன், அவர் மட்டும் பத்திரமா கீழே கொண்டு இறக்கிட்டாருன்னா என்னோடய செல்வத்துலேயும் பாதியை அவருக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் இந்த பயத்தை வெளிப்படுத்துகிறாங்க. மாடசாமி, யானை வாழையை மட்டும் விட்டுறாதையா, நாங்கள் எல்லோரும் கொண்டு வந்த செல்வத்தில் பாதியை உனக்கு தர்றோன்னு சொல்கிறாங்க. மாடசாமிக்கு சந்தோஷம் தாங்கலை. எனக்கு இவ்வளவு செல்வமானு கையை விரித்து கத்துனாரே, அவ்வளோதான். எல்லோரும் பொத்துன்னு கீழே விழுந்து இறந்துட்டாங்க. நம்ம மாடசாமி தான் கடைசி ஆள். எல்லார் மேலேயும் விழுந்ததுனால அவர் உடனே சாகாமல் ஐயோ அம்மா அப்படின்னு கஷ்டப்பட்டு சாகிறாரு. கதை முடிஞ்சுது, கத்திரிக்காய் விளைஞ்சுது, பேராசை பெருநஷ்டம். சரி, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாட்டர்ஃபால்ஸ் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.